பொச்சாவாமை இறந்த வெகுளியின் தீதே சிறந்த உவகை மகிழ்ச்சியிற் சோர்வு. பெரிய உவகையால் மகிழ்ந்திருக்கும் போது மறதியால் வரும் சோர்வு ஒருவனுக்கு வரம்பு கடந்த சினம் வருவதை விட தீமையானது ஆகும். பொச்சாப்பு கொள்ளும் புகழை அறிவினை நிச்ச நிரப்புக்கொன்றாங்கு. நாளும் தொடர்ந்து வாட்டுகின்ற வறுமை அறிவை அழிப்பது போல மறதி புகழை அழித்துவிடும். பொச்சாப்பு கிள்ளை புகழ்மை அது உலகத்து எப்பால் நூலோர்க்கும் துணிவு. மறதி உடையவர்க்கு மங்கா புகழ் இல்லை என்பதே அனைத்தும் கற்று உணர்ந்த அறிஞர்களின் முடிவான கருத்து ஆகும். அச்சமுடையார்க்கு அறனில்லை ஆங்கில்லை பொச்சாப்பு உடையார்க்கு நன்கு. உள்ளத்தில் அச்சம் உடையவர்க்கு புறத்திலே அரண் இருந்து பயன் இல்லை. அதுபோல் மறதி உடையவர்க்கு நல்ல நிலைவாய்த்தும் பயன் இல்லை. முன்னுரை காவாது இழுக்குயான் தன்பிழை பின்னூறு இறங்கிவிடும். வரும் இடையூறுகளை முன்னே அறிந்து காக்காமல் மறந்து சோர்ந்தவன் பின்பு அவை வந்து உற்றபோது தன் பிழையை நடத்தி இறங்குவான். இழுக்காமை யார்மாட்டும் என்றும் வழுக்காமை வாயின் அது ஒப்பது இல். யாரிடத்திலும் எக்காலத்திலும் மறந்தும் சோர்ந்திருக்காத தன்மை தவறாமல் பொருந்தி இருக்குமே ஆனால் அதற்கு ஒப்பான நன்மை வேறு ஒன்றும் இல்லை. அரிய என்று ஆகாத இல்லை பொச்சாவா கருவியால் போற்றிச் செயின். மறதி இல்லாமலும் அக்கறையுடனும் செயல்பட்டால் முடியாதது என்று எதுவுமே இல்லை. புகழ்ந்தவை போற்றிச் செயல் வேண்டும் செய்யாது இகழ்ந்தார்க்கு எழுமையும் இல். புகழுக்கு உரிய கடமைகளை போற்றி செய்திடல் வேண்டும். அப்படி செய்யாமல் புறக்கணிப்பவர்க்கு வாழ்க்கையில் உயர்வு என்பது இல்லை. இகழ்ச்சியின் கெட்டாரை உள்ளுக தாந்தம் மகிழ்ச்சியின் மைந்துரும் போல்து. தாம் கொண்ட மகிழ்ச்சியால் செருக்கு கொண்டு கடமையை மறந்திருப்பவர்கள் அப்படி மறந்து போய் அழிந்து போனவர்களை நினைத்து பார்த்து திருத்திக் கொள்ள வேண்டும். உள்ளியது எய்தல் எளிது மண்மற்றுந்தான் உள்ளியது உள்ள பெறின். கொண்ட குறிக்கோளில் ஊக்கத்துடன் இருந்து அதில் வெற்றி காண்பதிலேயே நாட்டம் உடையவர்க்கு அந்த குறிக்கோளை அடைவது எளிதான ஒன்றாகும்.